வணக்கம். இது சிலோன் வாய்ஸின் இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அர்ஜுனாவை பிரதேசவாதியாக சித்தரித்த அமைச்சர், சபையில் கடும் கூச்சல். ඒ කියන්නේ අලිමංකට ඉන්න ඕනකම තියෙන යාපනය කට්ටිය විතරයි. කිල්නොච්චියේ ඉන්න දක්ෂ මිනිහෙකුටවත් එතන ගිහලා වැඩ කරන්න බෑ. අපි 3 months අරන් තියනවා. එයාගේ මොන හරි වැරද්දක් තියෙනවා නම් අපි ඒකට ක්‍රියාමාර්ග ගන්නවා. එහෙම නැතුව කිලිනොච්චි කෙනෙකුට යාපනයේ ඉන්න බෑ කියලා නීතියක් නෑ බොස්. හරිද? ඒවා තියාගන්න එපා. ඕගොල්ලෝ අඩුතරමේ රැකියාවක් කරනකොටවත් අසාධාරණ විදිහට සලකන්න එපා. ඒ වගේ කිලිනොච්චි කෙනාට යාපනයේ ජොබ් ගන්න බැරි මොකද? මොකද හේතුව? ඔයා කියනවා ඒක. ඔයා அவசரமாக தரையிறக்கப்பட்ட இந்திய விமானம், வெளியான பரபரப்பு காணொளி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 4 கைது. யாழ் ஆசிரியையின் அந்தரங்க காணொளி தவறான இணையதளத்தில் வெளியானதால் பரபரப்பு. கடும் மின்னல் தாக்கம் தொடர்பில் எச்சரிக்கை. சமல் ராஜபக்ச மேற்கொண்ட மோசடி, சபையில் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. சபையில் மௌனிக்கப்பட்ட மின்சார கட்டண விவகாரம், எதிர்க்கட்சி தலைவர் ஆதங்கம். உயரும் இலங்கை ரூபாவின் பெறுமதி, டொலரின் இன்றைய நிலவரம். இனி விரிவான செய்திகள். கடும் மின்னல் தாக்கம் தொடர்பில் எச்சரிக்கை. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்கள், ஹம்பாந்தோட்டை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களுக்கு மின்னல் தாக்கம் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அறிவிப்பு இன்று இரவு 11 மணியளவில் அமலில் இருக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. மேலும் குறித்த பகுதிகளில் உள்ள மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறும், இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது சம்பந்தப்பட்ட பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. தென்மேற்கு பருவமழை சப்ரகமுவ, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியிருக்கின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்திருக்கின்றது. வடமத்திய மாகாணத்தில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என்றும், ஊவா மாகாணம் மற்றும் அம்பாறை மாவட்டத்தில் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும், வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தெற்கு மாகாணங்களிலும், திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியிருக்கின்றது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 4 கைது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விமான நிலைய சுங்க அதிகாரிகள் குழுவினால் 4 இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். 7,50,00,000 ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருள் சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டு வந்த 4 பயணிகளே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கொழும்பு 2ஐ சேர்ந்த 57 வயதுடைய தொழிலதிபர் ஒருவர் சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டார். பின்னர் விமான நிலைய பாதுகாப்பு கேமரா அமைப்பை கண்காணித்த பின்னர் இந்த கும்பலின் மற்ற 3 உறுப்பினர்கள் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கைது செய்யப்பட்டவர்களில் கொழும்பு வெள்ளம்பெட்டியவைச் சேர்ந்த 45 வயது கணவருடன் 42 வயது மனைவியும், கொழும்பு 15 வசிக்கும் ஒரு தொழிலதிபரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் ஆசிரியையின் அந்தரங்க காணொளி தவறான இணையதளத்தில் வெளியானது. யாழில் உள்ள பெண்கள் பாடசாலை ஆசிரியை ஒருவரின் அந்தரங்க காணொளி சிங்கள தவறான இணையதளம் ஒன்றில் வெளியாகி உள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த ஆசிரியை திருமணம் முடிப்பதற்கு முன்னர் தன்னோடு பாடசாலையில் ஒன்றாக கற்ற ஒருவரை காதலித்து வந்த நிலையில் நபரின் மோசமான பழக்க வழக்கங்களால் காதலை முறித்து கொண்டதாக தெரிய வருகின்றது. இதன் பின்னர் ஆசிரியைக்கு 2021 ஆண்டு அளவில் ஆசிரியை வேலை கிடைத்து பின்னர் ஆசிரியை நிச்சயிக்கப்பட்ட திருமணம் ஒன்றை முன்னாள் காதலன் குழப்பி இருக்கின்றார். இது தொடர்பாக போலீஸ் நிலையம் வரை சென்று நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றிருக்கின்றது. பின்னர் முன்னாள் காதலன் 2023 ஆண்டு காலப்பகுதியில் கனடாவுக்கு சென்ற பின்னரே ஆசிரியைக்கு திருமணம் நடந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தற்போது நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் ஆசிரியையின் அந்தரங்க காணொளி சிங்கள தவறான இணையதளம் ஒன்றில் வெளியாகி உள்ளதாக கூறப்படுகின்றது. அதேவேளை அந்தரங்க காணொளி காட்சிகளை வைத்தே முன்னாள் காதலன் ஆசிரியையின் திருமணத்தை குழப்பியதாக கூறப்படும் நிலையில் இது தொடர்பாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவசரமாக தரையிறக்கப்பட்ட இந்திய விமானம், வெளியான பரபரப்பு காணொளி. திடீரென ஏற்பட்ட ஆலங்கட்டி மழை காரணமாக நடுவானில் பயணித்துக் கொண்டிருந்த இந்திய பயணிகள் விமானம் ஒன்று அவசரமாக தரையிறக்கப்பட்டிருக்கின்றது. சம்பவத்தின் போது பயணிகளை கடும் அச்சத்தில் ஆழ்த்திய இந்திய பயணிகள் ஜெட் விமானம்
விமானத்துக்கு கணிசமான சேதம் ஏற்பட்ட போதிலும் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டிருக்கின்றது. இந்திய விமான சேவையின் இண்டிகோ விமானமானது நேற்றைய தினம் புதுடில்லியிலிருந்து காஷ்மீர் ஸ்ரீநகருக்கு பயணித்துக் கொண்டிருந்த நிலையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இதன்போது வழக்கமாக 1.5 மணி நேரம் எடுக்கும் இந்த பயணம் வழியில் திடீரென பெய்த ஆலங்கட்டி மழை காரணமாக பாதிக்கப்பட்டதாக இண்டிகோ அறிக்கை நிறுவனத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை விமானத்தின் முன்பகுதியில் சேதம் ஏற்பட்டுள்ள நிலையில் பயணம் பாதையில் நிறுத்தப்பட்டு விமானம் உடனே தரையிறக்கப்பட்டதாக இண்டிகோ குறிப்பிட்டிருக்கின்றது. மேலும் சம்பவத்தின் போது பயணிகள் மிக அச்சமடைந்த நிலையில் விமானத்தில் பயணித்த ஒருவர் அவற்றை காணொலியாக பதிவிட்டு தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார். சமல் ராஜபக்ச மேற்கொண்ட மோசடி சபையில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ச அரசியல் நண்பர்களுக்கு எவ்வித அடிப்படையும் இல்லாமல் ஏக்கர் கணக்கில் மகாவலி நிலங்களை வழங்கியதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேசா விதானகே குற்றம் சாட்டியிருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். இதன்போது எம்பிலிபிட்டியவில் உள்ள வலவே வளையத்தில் உள்ள மகாவலி நிலங்கள் எந்தவொரு சாத்தியக்கூறு ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படாமல் பல்வேறு நபர்களுக்கு வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். வலவே வளையத்தில் மகாவலி நிலங்களை வழங்கும் செயல்முறை மறுபரிசீலனை செய்து எந்தவொரு உற்பத்தி பயன்பாட்டுக்கும் பயன்படுத்தாத நிலங்களை கையகப்படுத்துமாறு ஹேசா விதானகே அரசாங்கத்தை வலியுறுத்தியிருக்கின்றார். மேலும் இந்த நிலங்கள் உண்மையில் பயிர் செய்யும் அல்லது சாத்தியமான திட்டங்களை தொடங்க நம்பும் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை சில நிலங்கள் குறித்து விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்ட நிலங்கள் குறித்து புகார்கள் வந்தால் விசாரணைகள் தொடங்கப்படலாம் என்றும் காணி மற்றும் நீர்ப்பாசனத்துறை துணை அமைச்சர் சுசில் ரணசிங்க இதன்போது குறிப்பிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அர்ஜுனாவை பிரதேசவாதியாக சித்தரித்த அமைச்சர். அர்ஜுனாவை பிரதேசவாதியாக சித்தரித்த அமைச்சர் சபையில் கடும் கூச்சல். கிளிநொச்சியில் வசிக்கும் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் வேலை செய்ய முடியாது என்று பிரதேசவாதம் பேசும் அளவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவின் உரை இருப்பதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துனத்தி தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். சபையில் உரையாற்றிய அர்ஜுனா தான் எப்போதும் வடக்கில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு தெற்குக்கு செல்லக்கூடாது என்று கூறியதில்லை என்று தெரிவித்துள்ளார். அத்துடன் தான் அவ்வாறு கூறியதாக அமைச்சர் சுனில் ஹந்துனத்தி தெரிவித்தமைக்கு எதிராக அவதூறு வழக்கு தாக்கல் செய்ய முடியும் எனவும் அர்ஜுனா குறிப்பிட்டார். இதனை அடுத்து உரையாற்றிய அமைச்சர் சுனில் ஹந்துனத்தி ஆணையிரவு உப்பளத்தின் முகாமையாளர் கிளிநொச்சியில் வசிப்பவர் என்பதால் அவரை அங்கிருந்து இடமாற்றம் செய்யுமாறும் அர்ஜுனா கூறுவதாக சுட்டிக்காட்டினார். முகாமையாளராக பணியாற்றுபவரின் மொழி ஒன்றாக இருப்பினும் மதம் ஒன்றாக இருப்பினும் அர்ஜுனா பிரதேசவாதம் பேசுவதாக அமைச்சர் கூறினார். இதனை அடுத்து எழுந்த அர்ஜுனா தனது மனைவி பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர் எனவும் தான் பிரிவினைவாதம் பேசுபவர் இல்லை என்றும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சிறு சலசலப்பு ஏற்பட்டது. ට්‍රේක අංශයක් වැහුණට පස්සේ මේ තරම් සද්ද දාන්නේ මොකද? ලුණු වලටත් එහෙමයි. ඔය මේ අර්චුනා ඔයා මාර චූර්ණයක් ගත්ත ගිහිල්ලා අලිමංකඩ ලුණු ෆැක්ටරිය වෙහිච්ච වෙලා මොකද්ද ලුණු ෆැක්ටරියේ උද්ඝෝෂණයක් හදුවා මේගොල්ලෝ. හදලා මේගොල්ලෝ කියනවා මොකද්ද? එතන ඉන්න සේවකයෝ 10 දෙනෙක් විතර අරගෙන ඒගොල්ලෝ කියනවා වාඩියෙන් මං කියන්න හරිද මං කියන්න ඒගොල්ලෝ කියනවා හරිද මේගොල්ලෝ ගිහිලා කිව්වේ මොකද දන්නද උතුරේ ලුණු දකුණට එවන්න එපා කිව්වා මාර ලුණු උතුරේ ලුණු අලිමංකඩ ලුණු උතුරේ ලුණු දකුණට එවන්න එපා කිව්වා හරිද ඒක තමයි උතුරේ ලුණු දකුණේ ලුණු කියලා ලුණු නෑ බොස් හරිද රටේ ලුණු තියෙන්නේ ඔයාලට උතුරේ ලුණු දකුණේ ලුණු තිබ්බනම් ඒවා ඒ කාලේ තියාගන්න දැන් නෑ ඒවා හරිද අපි මේ කාලේ මුළු රටම එකක් කරලා තියන්නේ ඔයාලා ඒ කාලේ හදාගත්ත ප්‍රභාකරන්ගේ ලුණු ඒව නෑ දැන් හරිද උතුරේ ලුණු දකුණේ යන්න එපා කියලා කිව්වා ඒගොල්ලන්ට බොරු පොරොන්දු දුන්නා මම හැන්සාඩ් වාර්තාවට අතුල් කරනවා සම්පූර්ණ සාකච්ඡාවේ වාර්තා අලිමංකඩ අපි ලුණු හැදුවා 2012 ඉඳලා ඔය පුත්තලම සෝල්ට් එකේ තිබුණා රජ ලුණු කියලා නමක් ඒක මේ අපි හදාගත්ත යන්නේ නෙමෙයි ඒ කාලේ තිබිච්ච එකක් අපි ඒක වෙනස් කරා ඇත්තටම රජ ලුණු කියලා ලුණු නෑනේ අලිමංකඩ නම් අලිමංකඩ ලුණු මන්තායි ලුණු සෝල්ට් එතකොට අපි ඒක වෙනස් කරලා මේක හැදුවට පස්සේ මෙයා ගිහිල්ලා කියනවා රජලුණු ශ්‍රී ලංකාවේ රජුරුවන්ගේ ලුණු මේ අනුර කුමාර රජුරුවන්ගේ ලුණු අනේ මේ බයිලා කියන්නේ නැතු ඉන්නවා හරිද ඒවා තමයි හැදුවේ මෙයා ගිහිල්ලා බොරු කිව්වා අපි ඒගොල්ලන්ට දුන්නා EPF දෙනවා ට්‍රැවලින් එලවන්ස් දෙනවා වාහනයක් දෙනවා එන්න ගමන් පහසුකම් දෙනවා ඒ සේවකයින්ට ප්‍රශ්නයක් නැහැ අර්චුනා චූන් නැතුව වෙන්නේ නැතුව ඉන්නවකෝ ඔයා පාර්ලිමේන්තුවේ ඇවිල්ලත් එහෙමයි අලිමංකඩ ගිහිල්ලත් එහෙමයි මේ ගොල්ලන්ට මාතෘකාවක් හැදුනොත් මන්ත්‍රීතුමා ඒක නියමයට අරගන්නවා ගුටි කනවා ගිහිල්ලා හරිද
අලිමංකඩ මිනිස්සු ගහනවා යාට ගියත් එහෙම. බොරු පච කරලා ඉවරලා. Honorable members, ඒක හින්දා ඒව තමයි මේකට හැදුවේ. මේ ඒක මේ ලුණු වලින් චූන් වෙන කට්ටිය බලන්නකෝ. ඔයා චූන් වෙනවා ලුණු වලින් එක විදියකට පුත්තලේ මුස්ලිම් අයට කතා කරලා. අරයා චූන් වෙනවා තව විදියකට එහෙ කට්ටියට කතා කරලා මේවා උතුරේ ලුණු දකුණට එවන්න එපා කියලා. මම සතුරු වෙනවා මොකක්ද දන්නවද? ලුණු කර්මාන්තය ගැන මේ වගේ සාකච්ඡාවක් ඇති වෙච්ච එකට. කර්මාන්ත ඇමති හැටියට. හරිද? දිලිත් සතුරු වෙනවා තව විදියකට. එයා නයි පෙන්නනවා ලුණු වලට. හරිද? එහෙමනේ මේ තියෙන්නේ. නැත්නම් මේ වාහන ආනයන ගැන කතා කරන දවසේ ලුණු ගැන කතා කරන්නේ මොකද්ද? දැන් ලුණු ප්‍රශ්නේ විසඳලා ඉවරයි. මම මේ රටේ ජනතාවට කියනවා ලුණු ප්‍රශ්නේ විසඳලා ඉවරයි. වරායට ලුණු ඇවිල්ලා තියෙන්නේ. ඊළඟට තියෙන්නේ කඩවල වලට ලුණු වෙන එක. ඒක දවස් දෙක තුනකින් සිද්ධ වෙනවා. හරි හෙට ඉඳලා ඒක වෙනවා. මම ඉන්න වෙල්දමතුමා ඉන්න මේ ආණ්ඩුව වගේ කියනවා. තේරුණාද? දැන් ඊළඟට තව මොකෙක් හරි නයි පැටියක් හොයා ගන්න දැන්. ලුණු ඉවරයි දැන්. ඊළඟට මාත් හොයාගන්න ගැරඩියක් හොයාගන්න වෙනවා. හරිද? ඒකින්ද ප්‍රශ්නයක් නැතිව ප්‍රශ්න හදන්න එපා. පාර්ලිමේන්තුවේ කාලය ගන්නත් එපා. දවස් 3ක් මේ ලුණු ගැන කතා වුණා. දැන් ඇති. බොහොම ස්තුතියි. Yes, honorable member, you may have a minute. Thank you, Deputy Speaker. මට කියලා තියෙනවා මම මේ එලිෆන්ට් පාස් එකේ තිබ්බ ලුණු ප්‍රභාකරන්ගේ ලුණු කිව්වලු ඒක දකුණටගේ මම දැන් ආපහු සිංහලෙන් කියන්න. ඔයාලට සිංහලෙන් කිව්වොත් තේරෙනවානේ. එතකොට සිංහලෙන් කියනනම් එම උතුරයි නගිනහිරයි කියලා ලුණු මුකුත් නැහැ. ඒක ගැන මම කතා කරේවත් නැහැ. මේක ප්‍රිවිලේජ් ඉෂුව එකක් රේස් කරන්න පුළුවන්. ඩිෆර්මේෂන් එකක් බලන්න මේ 190 ෆිනයිල් කෝඩ් සෙක්ෂන් එකේ මන්ත්‍රීතුමා කෙනෙක් කතා කරපු නැති එකක් කතා කරොත් ඩිෆර්මේෂන් එකක් ප්‍රිවිලේජ් ඉෂුව එකක් කරුණාකරලා your Deputy Speaker මට ප්‍රිවිලේජ් ඉෂුව එකක් රේස් කරන්න දෙන්න දෙවෙනි එකක් තමයි මේ රටේ මම අපි කවදා honorable speaker එම කවදාවත් කොහෙද දැනකවදාවත් මම කිව්වේ නැහැ මේක රජලුණු රාජලුණු ඒක කිව්ව කවදාවත් කිව්වේ නැහැ. එතන ඉන්න මිනිස්සු උද්ඝෝෂණ කරනවා මේගොල්ලෝ ජොබ් එකකින් එළවලා තියෙනවා. එතකොට මම 27-2 දාලා තියෙනවා Deputy Speaker ඒගොල්ලෝගේ ජොබ් එක අයින් කරන්න එපා කියලා විතරයි කතා කරේ. මම කිව්වේ නැහැ මේක කොටිගේ ලුණු උතුර ලුණු දකුණට ගේන්න දකුණට පැක් කරන්න ලස්සනට අඩුම ගන්නට විකුණන්න. ඒකට අපි උදව්වක් කරන්න කියලා තියෙනවා. මේක Deputy Speaker, let me raise this concern as a privilege issue. If you go to the section B, section A, on 23rd of Privilege Act, that says clearly, if any member shall raise a defamation statement, is section 8, he will be punished under the Penal Code section 190. I will raise this question as a privilege issue. This is a serious concern. Mama single කියන්න මගේ my mother promised to කවදාවත් කිව්වේ නැහැ. Please don't do that. ඔයාට කතා කරන්න ඕන මීඩියාට එන්න ඕන මගේ ළඟට එන්න. මගේ ළඟට ආවොත් ලස්සනට මීඩියාවට පේනවා. හැබැයි උතන ඉන්න මේම ජරා කතා කියන්න එපා. ඔහේ එක අවස්ථාවක් honorable speaker. You have to make a request to the speaker in writing, please. Yeah. Okay. Okay, you have made your point clear, honorable member. Please take your seat. අර්ජුනා ප්‍රිවිලේජ් ඇක්ට් එක කියවලා තියෙන එක ගැන මම හරි සතුටු වෙනවා. හරිද? දැන් ඉතින් ප්‍රිවිලේජ් ඇක්ට් එකට අනුවම වැඩ කරන්න කියලා තිල්ලීමක් කරනවා. ඊළඟට මම මේ කියන්නේ honorable member, please take a seat. You have made your point clear and I have told you the procedure. එයා ප්‍රිවිලේජ් ඇක්ට් එක කියවලා ස්ටඩි කරලා එන එක ගැන මම සතුටු වෙනවා. මොකද අපේ කාලි ඉතුරු වෙනවනේ එතකොට. හැබැයි ඒකට අනුවම කටයුතු කරනවා නම් තවත් හොඳයි. මම කිව්වේ මේගොල්ලෝන් ගෙනල්ලා මතු කරපු දේවල් සේවකයොත් එක්ක සාකච්ඡා කරපු මිනිත්ස් අනුව. මම ඒක ටේබල් කරා හැන්ඩ්සාට් කරා. ඒකේ දෙවෙනි කාරණේ මොකද්ද තියෙන්නේ? transferring salt to other part of the country. අන්න ඒකේ ඔයගොල්ලෝ මතු කරන දේ තමයි මේ උතුරේ ලුණු දකුණට එවන්න එපා කියන්නේ. ඒවා අතිත් කැත කතා. දෙක ඊළඟට මෙයාලා කියනවා තව එකක් 16 වෙනි කාරණේ 11 වෙනි කාරණේ change the manager. අපේ මැනේජර් මාරු කරන්න කියනවා. හේතුව මොකක්ද දන්නවද? එයා කිලිනොච්චි කෙනෙක් නිසා. කිලිනොච්චි කෙනෙක් නිසා මාරු කරන්නලු මෙයා යාපනයේ කෙනෙක් නෙමෙයි කියලා. එහෙම කරන්න පුළුවන්ද? ඒ මැනේජර්ගේ වැරද්දක් තියෙනවා නම් මාරු කරන එක හරි. මේක මේ කියන්නේ අලිබංකඩ ඉන්න ඕනකම තියෙන යාපනයේ කට්ටිය විතරයි. කිලිනොච්චියේ ඉන්න දක්ෂ මිනිහෙකුටවත් එතන ගිහලා වැඩ කරන්න බෑ. අපි 3 months අරන් තියනවා. එයාගේ මොන හරි වැරද්දක් තියෙනවා නම් අපි ඒකට ක්‍රියාමාර්ග ගන්නවා. එහෙම නැතුව කිලිනොච්චි කෙනෙකුට යාපනයේ ඉන්න බෑ කියලා නීතියක් නෑ බොස්. හරිද? ඒවා තියාගන්න එපා. ඕගොල්ලෝ අඩුතරමේ රැකියාවක් කරනකොටවත් අසාධාරණ විදිහට සලකන්න එපා ඒ වගේ. කිලිනොච්චි කෙනාට යාපනයේ ජොබ් ගන්න බැරි මොකද? මොකද හේතුව? ඔයා කියනවා ඒක. ඔයා දොස්තර කෙනෙක් නේද? දොස්තර කොන්ද දොස්තරද ඔයා? කිලිනොච්චි කෙනෙකුට යාපනයේ ජොබ් එකක් ගන්න විරුද්ධ වෙනවා මේගොල්ලෝ. ඒ තරම් මිනිස්සු මේගොල්ලෝ. මෙයා රටට පේන්න ඕන. මෙන්න මම කියන්නේ බොරු නෙමෙයි. මෙන්න මේක තියෙනවා.
කිලිනොච්චි කෙනාට යාපනයේ ජොබ් එකක් ගන්න බැරි මොකද කියනවා? අර්චුනා කිලිනොච්චි කෙනා යාපනයේ ජොබ් එකක් ගන්න එපාලු. කිලිනොච්චි മന്ത്രിවරු ඉන්නවා මේක දන්නේ නැද්ද? කිලිනොච්චි කෙනාට යාපනයේ ජොබ් එකක් ගන්න බැරි මොකද? මොකද්ද වෙනස? කතා කරන භාෂාවද? ආගමද? ආගම හින්දු කතා කරන්නේ දෙමළ. ඔයගොල්ලෝගේ අසාධාරණ එහෙමයි. Okay, honorable member. I have told you, honorable member, you can make a privilege issue in writing to the honorable speaker. Okay. ආරය දාන්න මම ඉල්ලලා තියෙනවා මෙහි එලිවෙන් පාස් එක හිටපේ මැනේජර් මන්නාරමට දාලා මන්නාරම හිටපේ මේගොල්ලෝගේ ට්‍රේඩ් යූනියන් කාර්යාව ගෙනල්ලා මේකට දාලා මිනිස්සු උද්ඝෝෂණ කරනවා ඒක ලියලා තියන්නේ මම කිව්වා නෑ සර් කවදාවත් ඒ බාර පට්ටපල් බොරුවක් කියන්නේ මේක මේ කවදාවත් අපි ඇවිල්ලා කියන සර් මගේ my wife is a single how come I can be racist how come මනානපුඩි ප්‍රදේශවාදම් කරේ බොරු කියන්න එපා බොරු කියන්න එපා මම පාර්ලිමේන්තුවේ சபையில் மௌனிக்கப்பட்ட மின்கட்டண விவகாரம் எதிர்க்கட்சி தலைவர் ஆதங்கம் 33% மின்கட்டண குறைப்பு வழங்கப்படும் என்று அரசாங்கத்தால் வாக்குறுதி அளிக்கப்பட்ட போதும் 18.3% கட்டண அதிகரிப்பு குறித்து எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் இன்று தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். குறித்த பதிவில் இன்று நாடாளுமன்றத்தில் மௌனிக்கப்பட்டு விட்டது. எனவே நான் இங்கே கேட்கின்றேன். 33% மின்கட்டண குறைப்பு வழங்கப்படும் என்று அரசாங்கத்தால் வாக்குறுதி அளிக்கப்பட்ட பின்னர் மின்கட்டணங்கள் 18.3% உயர்த்தப்படும் என்று முன்மொழியப்பட்டிருக்கின்றது. அதேவேளை இப்போது தண்ணீர் கட்டண உயர்வுகள் ஏற்படும் எனவும் வதந்திகளாக உள்ளன. அவை எப்போது நடைமுறைக்கு வரும்? எனவே சிரமத்தில் உள்ள மக்களை அவை எவ்வளவு கடுமையாக பாதிக்கும் என்று வினவியிருக்கின்றார்.